பிதா குமாரன் பரிசுத்த ஆவிக்கு 100 துதிகள். பிதா குமாரன் பரிசுத்த ஆவிக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அண்ட சராசரங்களை சிருஷ்டித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆல்பா ஒமேகமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய வாசியான பரிசுத்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். சர்வலோகத்திற்கும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம் ஒருவரே ஞானமுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாவாமை உள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏக சக்கராதிபதியே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூரண அழகுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியை அஸ்திபாரப்படுத்தினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தின் சேனைகளை எல்லாம் சிருஷ்டித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை உமது சாயலில் படைத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஜீவ ஜந்துக்களையும் ஜோடி ஜோடியாக சிருஷ்டித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியை மனுபுத்திரருக்கு கொடுத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியில் பலவிதமான பாஷைகளை உண்டாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். மோசேயின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசுவாவின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். நியாயாதிபதிகளின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். சாமுவேலின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவாகிய தாவீதின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவாகிய சாலமோனின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். தீர்க்கதரிசிகளின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். யோவான் ஸ்நானகனின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவகுமாரனாம் இயேசு கிறிஸ்துவே, உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தில் இருந்து இறங்கின ஜீவ அப்பமே, உமக்கு ஸ்தோத்திரம். முற்றிலும் அழகானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். 10,000களில் சிறந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாரோனின் ரோஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்கின் லீலியே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆத்ம மணவாளனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆத்ம நேசரே, உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் அதிபதியே, உமக்கு ஸ்தோத்திரம். மாசற்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நேசகுமாரனே, உமக்கு ஸ்தோத்திரம். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே, உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிறவி குருடர்கள் பார்க்கவும் செவிடர்கள் கேட்கவும் ஊமையானவர்களை பேசவும் வைத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். முடவர், சப்பானிகள், கூணர், சூம்பின உறுப்புடையோர், திமிர்வாதக்காரரை சுகமாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் வல்லமையில் பிடிபட்டிருந்தோரை விடுதலையாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குஷ்டரோகிகளை சுத்தமாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மரித்த லாசரு, யாவீருவின் மகள் நாயின் ஊர் விதவையின் மகன் யாவரையும் உயிரோடு எழுப்பினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். காற்றையும் கடலையும் அமர்த்தியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். 5 அப்பம் 2 மீன் கொண்டு 5000 பேருக்கு மேலானவரை புஷித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவ ஆட்டுக்குட்டியே, உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மேய்ப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். மேய்ப்பரும் கண்காணியுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய மீறுதல்களின் நிமித்தம் காயப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய துக்கங்களை ஏற்றுக்கொண்டு பாடுகளை சுமந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காய் இரத்தம் சிந்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை நீர் ஏற்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதலும் ஜீவனும் ஆனவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை வென்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாதாளத்தை வென்றவரே, உமக்கு பரலோகத்திற்கு ஏறி பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உணர்வுள்ள ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலனுள்ள ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உற்சாகப்படுத்தும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். புத்திர சுவீகரத்தின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றரவாளனே உமக்கு ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். வைராக்கிய வாஞ்சாயிருக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்குக்கடங்கா பெருமூச்சோடே வேண்டுதல் செய்யும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நிலைவரமான பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சுட்டெரிப்பின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய நியாய தீர்ப்பை அளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்தியமாய் எங்களோடு இருக்கப் போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.